ஹாய் காய்ஸ், ஏஷியன் குசின் ட்ரை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இன்றைக்கி நாங்கள் போன ரெஸ்டாரண்ட் தான் இந்த ஏஷியன் ரெஸ்டாரண்ட் அல்குவேரில் இருக்குது. ஸோ அங்கே வந்து நாங்கள் சூப்புக்கு ஆர்டர் பண்ணது மங்கோலியன் ஹாட்பாட் சூப். ஸோ இது ஹாட்பாட்னால ஃபுல்லாக வெஜிடபிள்ஸ், ஷ்ரெட்டட் சிக்கன் எல்லாமே போட்டு ரொம்ப டேங்கியாக செம்மையாக இருந்துச்சு. ஸோ ஒரு ஹாஃப் சூப்பே போதும் ஒருத்தருக்கு, அந்த அளவுக்கு குவான்டிட்டி வைஸ் நல்லா இருந்தது. ஸ்டார்டருக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணது சிக்கன் ஸ்ட்ரிங்ஸ் நூடுல்ஸை நல்லா ஒரு சிக்கனில் ரேப் பண்ணி நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது மோஸ்ட்லி இந்த டிஷ் இங்கே மட்டும் தான் கிடைக்கும். ஸோ இது டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் சிக்கன் ஆர் ப்ரான்ஸ் நீங்கள் ரெண்டு இதில் வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் செலக்ட் பண்ணது சிக்கன். அதுக்கப்புறம் எக் ஃப்ரைட் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். அது நல்ல டீசென்ட் குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டியில் இருந்துச்சு. நெக்ஸ்ட் நாங்கள் ஆர்டர் பண்ணதே ஹஸ்பண்டோட மோஸ்ட் ஃபேவரட் சிக்கன் சாப்ஸி. ஸோ நாங்கள் எப்போவுமே சாஸ் அண்ட் ஃப்ரைட் நூடுல்ஸ் வந்து செப்பரேட்டாக தான் வந்து சர்வ் பண்ண சொல்லுவோம். ஏன்னா அப்போ தான் லாஸ்ட் பைட் வரைக்கும் உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் டைம் சாப்ஸி ஆர்டர் பண்ணும்போது அந்த ஃபார்முலா ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபைனலி அவங்களோட மின்ட் சாக்லேட்டோட நாங்கள் எங்கள் டின்னரை எண்ட் பண்ணோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் கைஸ். ஹேவ் அ கிரேட்